இல்லை செத்த பையனே, இல்லை நாரப்பையனே, என் பேஜில் போகிறலே, இல்லை நல்ல லைட்டு வெளிச்சம் வைக்கிறது என்னெல்லாம் வச்சுருக்கேன். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சவுண்ட் எஃபெக்டோட உங்களை என்டர்டெயின் பண்ணி நானும் சந்தோஷமாக இருப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஹேவ் ஏ நைஸ் வீக்கெண்ட். அதுக்குள்ளேயே அந்த லெட்டர் அனுப்பியிருக்கான். இன்னைக்கு என்ன சவுண்ட் எஃபெக்ட் நண்பர்களே, ஏரோப்ளேன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மேலே போகுது பார்த்தீங்கன்னா, ஜெமினி ஃப்ளைஓவரில் அப்போ ஒரு சவுண்ட் அடிக்கும். நம்ம ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சவுண்ட் வந்தால் எப்படி இருக்கும் பார்ப்போம். இப்போ நண்பரோட ஒருத்தர் ஃபோன் பேசுகிறாரு. ஹலோ, ஏரோப்ளேன் போயிட்டு இருக்கு. ஹலோ, எப்படி இருக்கீங்க சார், நல்லா இருக்கீங்களா? அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏன் செத்த பையனே, இல்லை ஃபோன் பேசிட்டு எப்படியா ஓட்டுறது? இருடா சொல்கிறேன்.